வணக்கம் மக்களே. ஃபுல் ஸ்டார்ட்டா இருக்கட்டும் இல்ல மெயின்டைனிங் RPM இருக்கட்டும், என்னோட கியர் ஷிஃப்ட்ஸ் வந்து ஐ வில் டூ ஒன்லி பிட்வீன் 3000 to 5000. ஒரு பாயிண்ட் வந்தோடனே ஐ வில் ஸ்டார்ட் அண்ட் கோ. ஆன்லே வச்சிருக்கிறதுனால என்ன ஆகுனாக்கா ஃபியூல் பம்ப் ஆன்லே இருக்கும். ஸோ இன்னைக்கு ஐ ஜஸ்ட் தாட் ஆஃப் மேக்கிங் அ பேசிக் general maintenance of your engine which will which will increase the durability of your engine for a longer time. So இது என்னோட almost 10 years old, almost இல்ல 10 years old bike. இதை வந்துட்டு இப்போவுமே I maintain it in a very nice good condition, and I am a person who like to have the old gen bikes than the new either, just because what I've felt and observed is on the upper in the engine or upper in the manufacturing this thing, I mean சொல்றது அதோட efficiency இப்போ இல்லை அப்படின்ற மாதிரி தான் எனக்கு மைண்ட் செட் இருக்கு. ஸோ அண்ட் ஆல்சோ இட்ஸ் குட் டு ஹாவ் த ஓல்ட் என்ஜின்ஸ் அண்ட் யூ லேர்ன் அ லாட் ஃப்ரம் இட் இல்லைங்களா. ஸோ அதில் நான் சில விஷயங்கள் கற்றுக்கிட்டது ஐ ஜஸ்ட் வாண்ட் டு ஷேர் இட் வித் யூ. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ ஃபர்ஸ்ட்லி டு டாக் அபவுட் இன்ஜின். நான் வந்து ஜென்ரலாக ஒரு டேவை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இப்போ நான் வண்டி இன்னைக்கு எடுக்க போகிறேன் அண்ட் இஃப் ஐம் நியர்பை டு த வெஹிக்கிள்னா ஃபஸ்ட்டு சும்மா பேசிக்காக துடைப்பேன். அதுக்கப்புறமா கோல்ட் ஸ்டார்ட் பண்ணணும். கோல்ட் ஸ்டார்ட் இஸ் த மந்த்ரா அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஃபார் எனி வெஹிக்கிள் ஐ வுட் ஜென்ரலி ரெக்கமெண்ட் டு டூ அ கோல்ட் ஸ்டார்ட். சில பேர் சொல்லுவாங்க இல்லை வேண்டாம், இட்ஸ் நாட் ரெக்வயர்ட், இது நேற்று தான் ஓட்டிட்டு வந்தோம், இன்னைக்கு தான் ஓட்டிட்டு வந்தோம், இப்படிலாம் சொல்லியிருக்காங்க. அண்ட் ஐ ஹவ் சீன் அதே வெஹிக்கிள் பீன் ஸ்பாயில்ட் ஆஃப்டர் 5 to 6 years. எவ்ரி 5 years 6 yearsக்கு கூட வண்டியை வந்து இன்ஜினோட சீஸ் ஆகிறதையும் நான் பார்த்துருக்கேன் ஃப்ரம் த சேம் பீப்புள் whomever have said all this. ஸோ ப்ராப்ளி டு அவாய்ட் ஆல் திஸ், நான் அதுதான் ரீசன்னு சொல்ல மாட்டேன், அவங்க கோல்ட் ஸ்டார்ட் பண்ணாததுனால தான் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். இட்ஸ் பேசிக்லி பிகாஸ் த இக்னோரன்ஸ் ஆர் சின்னதாக நம்ம சின்னதாக நினைக்கிற விஷயம் வந்து would affect us for a longer run. ஸோ அதுதான் ஐ ஃபெல்ட். ஸோ எப்போவுமே வந்து ஐ வுட் ஸ்டார்ட் த இன்ஜின் அண்ட் லீவ் இட் ஃபார் அ கோல்ட் ஸ்டார்ட். சின்ன மிஷினுக்கு நம்மளுக்கு வந்து அந்த என்ன சொல்கிறது கோல்டு டு ஹை ஹீட் வந்து தெல் பி அன் ஆப்டிமம் மிஷின். சிபிஆரில் இப்படி இருக்குது. R1ல பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து அதில் அப்ராக்சிமேட்லி 40 degree Celsius வச்சுப்பேன். ஸோ 40 வந்தோடனே நான் ஃபஸ்ட்டு கியர் போட்டு ஐ வில் ஸ்டார்ட் அண்ட் கோ. இல்லைனாக்கா இதில் வந்துட்டு ஒரு பாயிண்ட் வந்தோடனே ஐ வில் ஸ்டார்ட் அண்ட் கோ பிகாஸ் ஐ ஃபீல் இட் கிவ்ஸ் அ லாட்ஸ் ஆஃப் பர்ஃபார்மன்ஸ். ஐ ஃபெல்ட் த டிஃப்ரென்ஸ் பிகாஸ் இதை நான் ரொம்பவே அப்யூஸ் பண்ணியிருக்கேன் ஈவன் ஆன் த ட்ராக். ஸோ ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் இந்த C2Hன்னு இருக்குது பார்த்தீங்களா, C2Hன்னு இருக்கும். ஸோ இந்த சீடில் வந்து ஒரு பாயிண்ட் வந்ததுக்கப்புறம் ஐ வில் ஜென்ரலி ஸ்டார்ட் ஆர் எனக்கு ஒரு 2 minutes அப்படி விட்டதுக்கப்புறம் கூட ஐ வில் ஸ்டார்ட் த வெஹிக்கிள். எதுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்னாக்கா நான் எப்படி அது இம்பார்ட்டன்ஸாக நினச்சேனாக்கா, நம்ம சின்ன வயசில் வந்து நிறைய அங்கிள்ஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணும்போது இல்லை ஈவன் மை டேட் ஐ வுட் சே சில சமயம் வண்டி வந்து இது பண்ணிக்கிட்டே இருப்பாங்க புர்ருன்னு, ஓகேங்களா. ஸோ ஸ்டார்ட் பண்ண உடனே, ஏன்னா அது வந்து ரொம்ப நேரம் அந்த ஐடில் ஆகாது அப்படின்றதுக்காக. அப்போல்லாம் நம்மளுக்கு அந்த டேர்ம்ஸ் தெரியாது, சில டேர்ம்ஸ் வந்துட்டு நம்மளுக்கு தெரியாது. அது ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு வில் பி திங்கிங். நான் பேசிக்காக அப்போல்லாம் திங்க் பண்ணியிருக்கேன் when I used to ride my appa's vehicle 20 years back. ஸோ அப்போ வந்துட்டு எதுக்கு இப்படி ரெவ் பண்ணுறாங்க, காலையில் ஏஞ்சோடனே வண்டி எல்லாரும் ஸ்டார்ட் பண்ணி போகிறதுக்கு முன்னாடியே ரெவ் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து தயவுசெய்து பண்ணாதீங்க. ஏன்னா ஆஸ் அண்ட் வென் நீங்கள் ஸ்டார்டிங்கில் இதை ரெவ் பண்ண இன்ஜின் போயிடும் ஒரு பாயிண்டில். ஸோ அவாய்ட் ரெவிங் த வெஹிக்கிள் ஆன் யோர் கோல்ட் ஸ்டார்ட். ஆன் பண்ணதுக்கப்புறம் ஸ்டார்ட் ஆகி இப்படி விட்டு ஐடில் ஆகுது டில் ஐ ஆஃப் த வெஹிக்கிள் வரைக்கும் ஐடில் ஆகிட்டே தான் இருக்கும். அது ஜஸ்ட் பிகாஸ் ஐ வாஸ் மெயின்டைனிங் லைக் திஸ் இல்லைங்களா. சில வெஹிக்கிள்லாம் வந்துட்டு நீங்கள் ஆன் பண்ணி கொஞ்சம் 2 நிமிஷம் கழிச்சு ஆஃப் ஆகிடும், அது இக்னிஷனே ஆஃப் ஆகிடும். ஓல்டர் வெஹிக்கிளில் வந்து கார்பரேட்டர் மெக்கானிசம் இருக்கும். ஸோ அப்போ வந்து ஜென்ரலி இஃப் யூ ஹாவ் தட் ஹோல்ட் வெஹிக்கிள் அது வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா ஜென்ரலி ஸ்டார்டட் சோக் ஆன் பண்ணிடுங்க. ஸ்டார்ட் பண்ணிவிட்டு கிக் ஸ்டார்ட் பண்ணுங்கள். கிக் ஸ்டார்ட் இப்போ என்னோட வெஹிக்கிளில் கிக் ஸ்டார்ட் இல்லை. ஸோ ஐ ஹேட் டு டூ திஸ் அண்ட் ஐ வில் நாட் ரெவ். நீங்கள் என்ன சொல்கிறது ஸ்டாண்ட் போட்டு
kickstart பண்ணிட்டு then you can leave it for a then leave it for a கொஞ்ச நேரம், அதாவது இந்த மாதிரி கொஞ்சம் ஐடில் டெம்பரேச்சர் வர வரைக்கும் இந்த இசை மெயின்டைன் பண்ணுங்க. ஸோ தட் இட் the older machines இன்னும் பியூட்டிஃபுல்லாக நீங்கள் மெயின்டைன் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ திஸ் இஸ் ஒன் பார்ட் ஆஃப் the cold start is the first part. Coming to the second part, after you start the machines, நம்ம கியர் போட்டு கிளம்புவோம் இல்லைங்களா? ஸோ when you put your gear, ஸோ என்ன பண்ணுங்க, maintain it if you're going in a certain RPM ஒரு 3 to 4 or 5 மேக்ஸிமம் அவ்வளோதாங்க. நான் வந்து சென்னை டிராஃபிக்கு சொல்கிறேன். I will change the gear in between 4 to 5. இந்த 4 to 5ல நம்ம எவ்ரி டைம் சேஞ்ச் பண்ணோம்னாக்கா கியர் போக போக என்ன சொல்கிறது, தட் இஸ் ஆல்சோ கைண்ட் ஆஃப் மெயின்டெனன்ஸ் தான். தோ எனக்கு வந்து ரெட் லைன் பார்த்தீங்கன்னா 11,500 அப்புறம் தான் வந்து ரெட் லைன் இருக்குது என்னோட மிஷினில். வரைக்கும் போனால் வண்டி வந்து நல்லா இருக்கும், 9,000 வரைக்கும் போனால் வந்து கூட ஒன்றும் ஆகாது அப்படின்னு கிடையாது. மெயின்டைன் பிட்வீன் எனி வெஹிக்கிள் இட் மேட்டர்ஸ் 5 to 6 or 5 to 6 or 4 to 6 is an ideal place where you can change your gears, uplift your gears. அது பண்ண என்ன ஆகும்னாக்கா மைலேஜும் நல்லா தரும் and also it maintains the engine overall. இதான் செகண்ட் பாயிண்ட். ஸோ தேர்ட் வந்து என்னன்னா, நான் ரீசெண்ட் டைம்ஸில் when I was in Leh also I have observed and we have said to lots of people, அது வந்து ஹையர் ஆல்டிடியூட்னால நம்ம ஜென்ரலாக அதை சொல்லுவாங்க, we'll keep the engine all, நம்மளுக்கே தெரியாமல். இப்போ நம்ம எங்கேயா ஸ்டாப் பண்ணுறோம், யார்கிட்ட அப்படி பேசிக்கிட்டு இருக்கோம், ஒரு எங்கேயாச்சும் பெட்ரோல் போடுறோம், we are waiting for some people அப்படின்னு இந்த மாதிரி சினாரியோஸில் we'll ourselves will forget. ஏன்னா இப்போலாம் ஈஸியாக வந்து கில் ஸ்விட்ச் இருக்குதுங்க இல்லை, மோஸ்ட் ஆஃப் த நியூ ஜென்ரேஷன் வெஹிக்கிள்ஸ் ஆல் ஹாவ் கில் ஸ்விட்ச். என்னோட வெஹிக்கிள் அது கிடையாது. ஸோ ஐம் ஸோ யூஸ் டு ஆஃப் த இன்ஜின் என்டையர்லி. ஸோ இது ஆன்லே வச்சிருக்கிறதுனால என்ன ஆகுனாக்கா ஃபியூல் பம்ப் ஆன்லே இருக்கும். ஓகேவா? ஸோ which will drain the batteries. ஸோ நீங்கள் நியூவர் இப்போ நீங்கள் வாங்கி ஒரு வருஷம் ஆகுதுனாக்கா உங்களுக்கு அந்த பெரிய இஷ்யூவாக தெரியாது. ஒரு as your vehicle get older and as you use the vehicle a lot, அந்த பேட்டரி வந்துட்டு கீப்ஸ் ட்ரெயினிங் இல்லைங்களா? ஸோ என்ன ஆகும்னா, இப்போ எந்த வந்து 2 years old பேட்டரி, ஸோ அது வந்து இன்னும் நல்லா மெயின்டைன் ஆகுது ஜஸ்ட் பிகாஸ் இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள்ல வந்து ஐ வில் பி வெரி கான்சென்ட்ரேட்டிங் அண்ட் டூயிங் இட். ஸோ இதை நம்ம பண்ணுறதுனால அதோட பேட்டரியும் ரொம்ப வருஷம் மெயின்டைன் ஆகும் அண்ட் ஆல்சோ யோர் இன்ஜின் வில் ஹாவ் அந்த ஃபியூவல் என்ன சொல்கிறது, நம்ம இப்போது சில வண்டிங்கள்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் ரொம்ப கஷ்டப்பட்டு ஸ்டார்ட் பண்ணுவாங்க, அதாவது இப்படி அமுக்குனா உடனே ஸ்டார்ட் ஆகுது இல்லைங்களா? ஸோ சில வெஹிக்கிள் வந்துட்டு ஒரு 2-3 தடவை அமுக்கணும், கிராங்க் பண்ணால் மட்டும்தான் அது ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா nobody these days are doing a kick start. Even if the vehicle is having a kick starterனாலுமே யாரும் அவ்வளோ எஃபோர்ட் போட்டு கிக் ஸ்டார்ட்லாம் பண்ணுறது கிடையாது. ஸோ அதனால when you're relying only on the switch, please have this on mind. எப்போவுமே வந்து இன்ஜினை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. நாட் ஜஸ்ட் கில் ஸ்விட்சை மட்டும் ஆஃப் பண்ணுறது வந்து இது கிடையாது, அது ஃபுல்லாக இன்ஜினை ஆஃப் பண்ணும். அதாவது ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு வாட் எவர் யூ டூ யூ கேன் டூ. இந்த 3 to 4 பாயிண்ட்ஸ் நான் சொன்னது வந்துட்டு ஜஸ்ட் இன் மெயின்டெனன்ஸ் ஆஃப் வெஹிக்கிள். அதாவது ஆன் அன் டே டு டே பேசிஸ் நம்ம என்னெல்லாம் பண்ணலாம் ஃபார் எனி வெஹிக்கிள் இட் மேட்டர்ஸ் டு. நான் இப்போ 150 வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணதுனால டோன்ட் திங்க் தட் இட்ஸ் ஒன்லி ஃபார் த ஸ்மாலர் சிசி வெஹிக்கிள். It's for all the vehicles. Even for the car it matters. Full start இருக்கட்டும் இல்லை மெயின்டைனிங் ஆர்பிஎம் இருக்கட்டும், என்னோட கியர் ஷிப்ஸ் வந்து ஐ வில் டூ ஒன்லி பிட்வீன் 3,000 to 5,000 இந்த பிட்வீனில் இருக்கிறது. அப்போ தான் வந்து ஐ வில் டூ த கியர் ஷிஃப்டிங் ஆல்சோ. இல்லைன்னா தேவையில்லாத ஜர்க்ஸ் வரும், தேவையில்லாமல் வண்டி ஆஃப் ஆகும், which will eventually damage your engine at the end of the day. Your engine performs, and as and when your missions gets older, you have to be very very careful in maintaining your missions. Okay, hope this is useful, and if you find this video useful, please share it with your friends, and also don't forget to subscribe my channel and support me so that I get motivated and do a lots of video for you, and would also have a lots of instructions in my profile so that we grow in our knowledge as well. Thank you.